ஒவ்வொரு பிரஜைக்கும் சேவை செய்யவே சட்டம் உருவாக்கப்பட்டது. எனினும் பலருக்கு அவர்களின் பொருளாதார நிலையால் நீதியை அணுகுவது இன்னும் எட்டாக்கனியாகவே உள்ளது. මේ නීති පිළිබඳව නොදන්නා නිසා අපේ සමාජයේ අද ගොඩක් අය අමාරු වෙట్లా තියෙනවා. නීතිය පැත්තෙන් අපි මොනවාද කළ යුත්තේ, කොහොමද උපදෙස් ගත යුත්තේ, ඒ සඳහා අපි සෑහෙන දැනුමත් වුණා. නීති ගැන දැනගන්න ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා. අපි ඉදිරියේදී මේ ටෙලිෆෝන් අංක වලට කතා කරලා ඔබතුමාලගෙන් උපදෙස් ගන්න. சட்ட உதவி ஆணைக்குழுவில் நாம் அனைவருக்குமான சேவையை வழங்குகிறோம். மாற்றுத்திறனாளிகள், போதை பழக்கத்திலிருந்து மீள்வோர், பெண்கள் மற்றும் ஒதுக்கப்பட்ட சமூகத்தினர் என அனைவரையும் நீதி சென்றடைய வேண்டும். சிவில் வழக்குங்கிறது என்னங்கிறது எனக்கு பூர்ணமாக தெரியா. பெண்கள் தொடர்பான பிணக்குகள், பிரச்சனைகள், குடும்ப வன்முறைகள், அவர்களது பின்னடைவுகள் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை அடையாளப்படுத்தின நபர் என்கின்ற வகையில் அடுத்த கட்டம் வேலை செய்வதற்கு எங்களது கடமைகளை எங்கள் பிரிவு உத்தியோகத்தர்களும் இணைந்து செய்வதற்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. இலவச சட்ட ஆலோசனையிலிருந்து நீதிமன்ற பிரதிநிதித்துவம் வரை சட்ட உதவி ஆணைக்குழு தினமும் பலரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. நாம் எங்கள் திறன்களை மேம்படுத்தி சேர்த்திறனை உயர்த்தியுள்ளோம். தற்போது நாம் மேலும் விரைவாகவும் சேர்த்திறனோடும் மக்களுக்கு தரமான நீதி சேவைகளை வழங்கி வருகிறோம். නීතිමය දැනුමක් ලබා දුන්නා. අපි මේ වෙනට ඔයගේ නීතිමය තත්ත්වයක් දැනගෙන හිටියේ නෑ. ඒක ග්‍රාමීය මට්ටමේ කොහොමද මිනිස්සු දන්නේ නැහැ. ඉතින් අද අපිට ලොකු සේවයක් ලබා දුන්නේ. எமது பிராந்திய அலுவலகங்களுக்கு ஏற்படுத்தப்படும் அழைப்புகள் மற்றும் மின் அஞ்சல்கள், சட்டக்கல்வி நிகழ்ச்சிகள் என பல வழிகளில் நாம் ஆலோசனைகளை வழங்குகிறோம். மாத வருமானம் 40,000 ரூபாவுக்கும் குறைவாக உள்ளவர்களுக்கு நாம் இலவச சட்ட பிரதிநிதித்துவத்தை வழங்கும் அதே வேளை குடும்ப வன்முறையை அனுபவிப்போர், மனித உரிமை மீறல்களுக்கு உள்ளாவோர், பராமரிப்பு கோரும் நபர்கள் உள்ளிட்டோருக்கும் இச்சேவைகளை வழங்குகிறோம். சட்ட ஆலோசனையை எவ்வித வருமான வரம்புமின்றி அனைவரும் பெறலாம். இந்த சேவிஸ்க்கு அப்புறம் இதுக்கான இப்போ பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறேன்னா இவரை போய் பார்க்கணும், இல்லை காணி உரிமைனா இவரை போய் பார்க்கணும், ஒரு சுகாதார இதுனா இன்னொருத்தரை போய் பார்க்கணுன்ற அந்த பிரிவுகள் வந்து இவங்க கிட்ட தான் போகணுன்றது இந்த சேவைகள் மூலம் எங்களுக்கு தெளிவுபடுத்துது. நாம் நீதியை நேரடியாக சமூகங்களுக்கே கொண்டு செல்கிறோம். சட்ட முகாம்கள், விழிப்புணர்வு அமர்வுகள், பயிற்சி பட்டறைகள் மூலம் மக்கள் நீதிமன்றத்தை எதிர்கொள்ளும் முன்பே தங்களின் உரிமைகளை அறிந்து கொள்ள உதவுகிறோம். නීති ආධාර කොමිෂන් සභාවෙන් මාට කැඳවීමක් කරලා තිබුණා. ඇත්තටම මම එතෙන්ට ආවට පස්සේ මේ හරවත් දේශනයකට සවන් දුන්නා. සමහර ගම්වල මිනිස්සු ඉන්නවා මේකට සහභාගී වෙන්න බයයි. උසාවියේ ගේට්ටුව දකිනකොටත් එහෙම මගේ ඇරලා යනවා. එහෙම වෙන්න එපා. මම කියන්නේ මේ දේශන වලට සවන් දෙන්න. මේ දේශන වලට සවන් දුන්නට පස්සේ ඔබේ පවුල අනිවාර්යයෙන්ම निराකරණය වීමේ හැකියාවක් තියෙනවා. இலங்கை முழுவதும் உள்ள 85க்கும் மேற்பட்ட சட்ட உதவி நிலையங்கள் உதவி தேவைப்படும் ஒவ்வொருவரும் எங்களை எளிதாக அணுக முடியும் என்பதை உறுதி செய்கின்றன. මෙතෙන්ට සියලුම දෙනා ඇවිල්ලා හිටියා. අපි වගේ අසරණ වෙච්චි ලෝයස්ලා ගැන කතා කරන්නත් මෙතනින් අපිට සහනය ලබා හැමදේම කියලා දුන්නා. ඒක ගැන ගොඩාක් මම අගය කරනවා. இச்சட்ட முகாம்கள் நீதித்துறைக்கான ஆதரவு ஜூரே சேர்த்திட்டத்தின் மூலம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவி மற்றும் நீதி அமைச்சின் கூட்டாண்மையுடன் UNDP மற்றும் யுனிசெஃப் ஸ்ரீலங்காவினால் செயற்படுத்தப்படுகிறது. பொறுப்புணர்வு, வெளிப்படைத்தன்மை, சேர்த்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துவதன் மூலம் நீதித்துறையை மேலும் வலுப்படுத்தி விரைவான தீர்வுகள் மற்றும் சிறந்த விளைவுகளை நாம் உறுதி செய்கிறோம். ගොඩාක් වැදගත් කාරණා නොදන්න දේවල් අපි මේ සම්බන්ධයෙන් දැනගත්තා. අපිට පුළුවන් අපේ ගම් මට්ටමට ගිහිල්ලා මේ සම්බන්ධව ඒ අයව දැනුවත් කිරීම කරලා ඒ අයටත් නීතිමය උපදෙස් ලබාගත යුතු තැන් කියලා දීලා සහනයක් ලබා දෙන්න පුළුවන්. எங்கள் இலக்கு மிக எளிமையானது. அணுகும் தூரத்தில் அனைவருக்கும் நீதி.